வெல்கம் டு விஷாலிஸ் கிச்சன். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஓமவல்லி இலையில் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது இலையை செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இலை சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது சும்மா கஷாயம் போட்டு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடாது. இது நம்ம பஜ்ஜி போட்டு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 கரண்டி கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அரை கரண்டி பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு 1 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. வத்தல் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோடா உப்பு 1 சிட்டிகை, காயப்பொடி அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம் மாவை. தண்ணி ஒரு 1 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்கிடணும். காணாட்டா 2ஆவது தண்ணி விட்டுக்கலாம். முதலே தண்ணி ஆகிட்டுனா அப்புறம் மாவு கஷ்டமாயிரும். அதனால் பஜ்ஜி மாவு பார்த்து கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு உருக்கு சட்டி வச்சு அதில் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானோடனே இந்த இலையை பஜ்ஜி மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். ஆனால் அந்த இலையை பச்சையாவோ அவிச்சோ சாப்பிட்டா கொஞ்சம் விறுவிறுப்புலாம் இருக்கும். ஆனால் பஜ்ஜி போடையில் எந்த விறுவிறுப்புமே இருக்காது. டேஸ்ட் நல்லா இருக்கும். இது சளிக்கு ரொம்ப நல்லது இந்த ஓமவல்லி இலை. வாழைக்காய் பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுறத விட மருத்துவ குணமுள்ள ஓமவல்லி இலை பஜ்ஜி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். இப்போ வெயிலுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். சளி தொல்லை நீங்கிறதுக்கு இந்த ஓமவல்லி எல்லாம் பஜ்ஜி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் பெரட்டி போட்டுக்கோங்க. அதில் 2 பக்கமும் நல்லா செவக்க எடுக்கணும். இதுக்கு சைடிஷாக சட்னியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஓமவல்லி இலை பஜ்ஜி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.